ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியான சிக்கன் தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முன்னாடி வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 4 கிராம்பு, 2 பட்டை, 2 ஏலக்காய், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு பச்சை மிளகாவை 2 கட் பண்ணி போட்டிருக்கேன். 2 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளியும் வெங்காயமும் சாஃப்ட் ஆகணும். நல்லா 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நான் 1/2 கிலோ சிக்கன் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கோங்க. நல்லா இந்த மசாலாவையும் சிக்கனையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே சிக்கனில் தண்ணி இருக்கும், அதனால் நம்ம கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்தா போதும். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஊற்றினா போதும் தண்ணி. கொஞ்சம் மேட்ச் பண்ணி விட்டுருங்க எல்லாத்தையும். குக்கர் மூடி போட்டு மூடி விட்டுருங்க. ரெண்டு விசில் வரட்டும். ரெண்டு விசில் வந்துச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், லைட்டாக தான் தண்ணி இருக்குது. நீங்கள் இந்த சமயம் உப்பு காரம் எல்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. திரும்பி அடுப்பு கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க. நல்லா கொஞ்சம் தண்ணி லைட்டாக சுண்டணும். நான் திரும்பி 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. திரும்பி நல்லா கலரி விடுங்க. கொத்தமல்லி இலை தூவிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அரை எலுமிச்சம்பழம் இருந்தால் பிழிஞ்சுக்கோங்க. இதை பாருங்கள், நல்லா வந்துடுச்சு. கிரேவியோட நம்ம சிக்கன் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ என் பொண்ணு தான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறா. வாங்க பார்க்க. சிக்கன் தொக்கு செஞ்சுருக்காங்க, அது எப்படி டேஸ்ட் பண்ணலாம் வாங்க பார்க்கலாம். கைக்கு முல்ல இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல்லை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ தெரியும். பாய்.